ஹலோ ஆல், ரீசெண்டாக நான் ஒரு மினி ஹேர் ட்ரையர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது மார்னிங் அவசரமாக ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் போகிறவங்களோட ஹேரை குயிக்காக ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லலாம். இது ரொம்ப காம்பேக்டாக ஹேண்டியாக இருக்குது. இதோட ஒயர் லென்த்தும் நல்லா லாங்காக நமக்கு கொடுத்துருக்கிறதுனால இது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இதை ஹீட் செட்டிங் வந்து நமக்கு 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, லோ அண்ட் ஹை. நார்மல் ஷார்ட்கட்டை ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே ட்ரை பண்ணுது. நாய்ஸ் லெவல் கூட மீடியமாக தான் இருக்குது, ரொம்ப லவுடாக இல்லை. ஹெவி யூசேஜுக்கு இதை நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். டெய்லி யூசேஜுக்கு இது ஒரு பர்ஃபெக்டான ஹேர் ட்ரையர்னு சொல்லலாம். ஒர்த் ஃபார் த மணி. ட்ராவலில் கேரி பண்ணுறது ரொம்பவே ஈஸி, ஹேண்ட்பேக்கில் கூட ஈஸியாக ஃபிட் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.